140 ஆண்டுகளில் தமிழகம் காணாத வறட்சி வறண்டு பாலையாக காட்சி அளிக்கும் காவிரி கரையோர மக்களை கலந்து வைத்திருக்க தமிழகம் வரும் கோடைக்காலத்தில் கடும் வறட்சியை சந்திக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தாமிரபரணி ஆற்றில் இருந்து கழிவு நீர் மீண்டும் கலக்கப்படுவதால் ஏரிகள் மோசமான மாசடைந்து வருகிறது. சம்பா சாகுபடிக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகள் வறண்ட நிலமாக காட்சி அளிப்பதால் தவிக்கும் கிராம மக்கள். வைகை அணையின் நீர்மட்டம் முற்றிலும் வறண்டு வறட்சி காரணமாக வரலாறு காணாத குடிநீருக்காக அழிவு நிலை ஏற்பட்டுள்ளது. பவானி ஆற்றில் சாயக்கழிவு நீர் கலந்த தண்ணீர் வருவதால் மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். விவசாய நிலத்திற்கு நீர் ஆதாரமாக விளங்கிய கிணறுகள் வறண்டு காணப்படுவதால் டெல்டா மாவட்ட விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். கடுமையான வறட்சி நிலவி வருகிறது. தான் பயிர் செய்த வாழைகளை எப்படியாவது காக்க வேண்டும் என எண்ணும் விவசாயி நீருக்கு பதிலாக சாக்கடை நீரை பாய்ச்சும் அவலமே விவசாய உலகின் நிதர்சனத்தை காட்டுகிறது. 57 வருஷத்துல வந்து இந்த வருஷம் மாட்டா காவிரி ஆறு மோசம் போனது எப்பயுமே இல்ல. நீங்க வந்து பாத்தீங்கன்னா கஷ்டமா இருக்கு எல்லாத்துக்குமே. பூச்சி உழுவாத்தா இருக்கு தண்ணி, அதத்த வடியட்டி எல்லா மக்களும் மோந்து விட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. 1998 வந்து பாலாறு துப்புரம் தண்ணியே வரது இல்ல. 43 வருஷம் இருக்கு நாங்க இந்த இடத்துலயே இருக்கிறோம். பையாத்துல இப்ப தண்ணி வந்து ரொம்ப நாளாச்சு, காஞ்சு கணப்பறந்து இந்த சாக்கடை தண்ணி தான் கொஞ்சம் நெஞ்சம் கிடக்கு. ஜூன் மாதத்துக்கு மேலதான் எங்களுக்கு தண்ணி தட்டுப்பாடு வரும். இப்ப தொடர்ந்து தண்ணி தட்டுப்பாடு, ஜனவரிலிருந்தே தண்ணி குடி தண்ணியே கிடையாது. இப்ப ஆடு மாடு குடிக்க கூட தண்ணி கிடையாது. இந்த போரெல்லாம் போட்டதுல ஒரு 2 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது. அவர் காட்டத்து கூட நாம கடன் கட்டிடலன்னு சொன்னாங்க. பூமி விவசாய பூமி வித்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டாரு, விற்க மாட்டேன்ட்டாரு. அப்படி இருந்தும் நீ ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு இப்படி போயிட்டாரு. ஊருக்கு உணவிடும் விவசாயி சாகுபடி செய்ய முடியாமல் உயிரிழக்கும் சோகம் தொடர்கிறது. நம் நதி 1000 ஆண்டுகளுக்கு முன் மொழி கற்பித்தது, 4000 ஆண்டுகளுக்கு முன் நாகரிகம் வளர்த்தது, 12000 ஆண்டுகளுக்கு முன்பே விவசாயம் கொடுத்தது. நம் நதி நம் மொழியின் பிறப்பிடம், நம் நதி நம் கலாச்சாரத்தின் தாய்மடி, நம் நதி நாம் முண்டு வளர்ந்த தாய்ப்பால், நம் நதி நம் பண்பாட்டின் ஆதி ஊற்று, நம் நதி நம் அறிதலின் வேர், நம் நதி நம் உடல் தாண்டி சுரக்கும் நம் உதிரம், நம் நதி நம் உயிரின் ஆதாரம், நம் நதி நம் உயிரின் ஆதாரம். நதிகளை மீட்போம், பாரதம் காப்போம்.